வந்து பாத்தீங்கன்னா யம்மி கார்டன் ரெஸ்டாரண்ட் தான் நம்ம இன்னைக்கு போக போறோம். ஸோ இந்த ரெஸ்டாரண்ட் வந்து பாத்தீங்கன்னா மல்டி கியூஸ்னா எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ சவுத் இந்தியன், நார்த் இந்தியன் சொல்லிட்டு எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம இங்க வந்து பாத்தீங்கன்னா இன்டோர் ஃபங்க்ஷன், அவுட்டோர் ஃபங்க்ஷன், நம்ம கெட் டுகெதர் ஒரு பெரிய ஸ்பேஸ் இருக்கு. ஸோ அது கண்டிப்பா நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். ஸோ டிஜே மாதிரிலாம் வச்சு செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாருமே. ஸோ இன்னைக்கு இங்கே தான் நம்ம ஃபுட் ரிவ்யூ பண்ண போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம லைட் செட்டப்ஸோட வச்சுருந்தாங்க. ரூஃப் டாப்லையும் டைனிங் கொடுத்துருந்தாங்க, அதே மாதிரி கீழேயும் வந்து டைனிங் கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்தது. ஒரு பார்ட்டி ஃபீலாகவே இருந்தது. பார்த்தீங்கன்னா அவ்வளோ லைட் செட்டப்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ இங்கே ரெஸ்டாரண்ட் மட்டும் இல்லாமல் நமக்கு ஃபன்னாக இருக்கிறதுக்காக டிஜே பார்ட்டி கூட வச்சிருக்காங்க. ஸோ நமக்கு வந்து சாப்பிட்டுட்டே இருக்கும்போது நமக்கு அப்படியே ஆப்போசிட்ல பார்த்தா கலர் லைட்ஸ் எல்லாம் போட்டு ஒரு ஸ்டேஜ் செட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம அங்கே போய் நல்லா ஃபன் பண்ணலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் வந்து கோழி சார்னு சொல்லிட்டு ஒரு சூப் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணலாம். சவுத் இந்தியன் ட்ரெடிஷ்னல்ல வந்து சொல்றாங்க, நம்ம வீட்டில் வந்துட்டு சூப் குடிப்போம்ல, ஸோ அதே சேம் தான். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா கொரியண்டர் லீவ்ஸ் எல்லாம் போட்டு நாட்டுக்கோழி சூப் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை குடிக்கிறப்போ அப்படியே செம்ம ஹாட் அண்ட் ஸ்பைசியா இருக்குது. ஸோ ஃபைனலி இங்க பாத்தீங்கன்னா YGR ஸ்பெஷல், அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெஸ்டாரண்ட்ல இது ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தந்தூரிலே வந்து இந்த லாலிபாப் வந்து இருக்கு. டேஸ்ட் பண்ணி கொடுக்கலாம். இங்க கூட சில்வர் ஃபாயில் ஷீட் போட்டிருக்காங்க. தந்தூரிலே பண்றப்போ நல்லா ஒரு ஸ்மோக்கியா இருக்குது சாப்பிடறப்ப. ஸோ கிட்டத்தட்ட அதே மாதிரி இருக்கு, நல்லா ஸ்மூத்தா இருக்கு, ஜூசியா.